ஹலோ கைஸ், நான் சும்மா பை இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு செம்மையான ப்ராங்க் தான். என்ன ஒரு ப்ராங்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஃப்லைன் ப்ராங்க் தான். இது வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நாங்கள் இது விக்டரி அடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா செம்ம மேட்ச்சு, நம்ம தான் எம்ஐபி. நான் 6 கில் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு எதுவும் எடுத்தோடனே நைட்டு தான் போட்டேன். ஆனால் 2 லைக்ஸ் வந்துருச்சு. 2 லைக் எனக்கு பெரிய விஷயம். பார்த்துக்கொண்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய். அதோட கூட சப்ஸ்கிரைப் பட்டனையும் அனுப்பிச்சிருங்க. எல்லாம் சிரிச்சு அமௌண்ட் போட்டுட்டு இருந்தாங்கன்ட்டு நானும் சரி அமௌண்ட் போடலான்ட்டு போடுறேன். இனிமேல் வந்து அடிக்கலாம். வாட்டர் சோகனைப்பா அவனுக்கு தெரிஞ்சிச்சு போல். நம்ம டேமேஜ் கையால் ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். நான் உங்களுக்கெல்லாம் அது 3rd ரவுண்ட் கழிச்சு இருக்குடா. அவங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் ஹெட்ஷாட்டு, ட்ரிபிள் கில்லு. பார்த்துக்கொண்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய். இதுதான் என் ஒரிஜினல் வாய்ஸ். கேவலமாக இருக்குல்ல? பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஃப்ளாக் அமௌண்ட் போட்டது தான் தப்பாக போச்சு. ஏன்னா ஃப்ளாக் அமௌண்ட் போடாதன்னாங்க. தெரியாமல் போட்டேன் 2 இதுவும். சரி பார்த்துக்கலான்ட்டு விட்டேன். எல்லாம் அமௌண்ட் போட்டு என்ஜாய் பண்ணிருந்தாங்க. நம்மளுக்கு அது போதா போடுவோம். இது வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு, ரியலாக சொல்கிறேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் ஆன மேட்ச்சு. பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே நம்ம ஓல்டு கில் மெம்பர்ஸு. அழுக்கு வைத்தால இருந்தோம்ல, அவங்க தான். அவங்க எடுத்தோடனே பாருங்கள், ஏகேக்கு தலையிலே வச்சாங்க. பார்த்துக்கொண்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய். இப்போலாம் ஆடியோ கிளியராக இருக்காது. ஏன்னா மைக் இல்லை, ஹெட்செட் கூட இல்லை என்கிட்ட. அப்படி இருக்கும்போது நீங்களே சொல்லுங்கள். ஹெட்செட்டு புதுசு வாங்கணும், ஒன்று உடஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது? சோதனை மேல் சோதனை. அவர் பாருங்கள், அந்த காசை அமௌண்ட் வச்சு வெறுப்பேற்றுறாரு. நம்ம சேனலில் கிவ்அவே தரப்போகிறோம். என்னடா கிவ்அவே? அலோ கிவ்அவே தான். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஆடியோ மேலே வந்து அடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து எப்போ ஆடியோ கொடுக்குறேன்னா, நேற்று ஆடியோ கொடுத்துட்ருந்தேன். ஆமாம், கரெக்டாக 4:50 ஆடியோ கொடுத்துட்ருந்தேன். நம்மளாலாம் டெய்லிலாம் மேட்ச் இது போட முடியாது, வீடியோ. ஆனால் கண்டென்ட்டு கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வெளிக்கொண்ட வேகையாக எல்லாம் போவோம். பக்கு கருமம் முடிச்ச பக்கு எங்கே இருந்துதான் வருதுன்னு தெரியல. எனக்கு லேகு பக்கு எப்பா. இங்கே பாருங்க, நெட்டு கூட 300 எங்கே போய் சொல்லலாம்னா அப்படி பக்காகுது. இப்போ பாருங்கள், கீழே வச்சு போக ஆரம்பிச்சிடுவேன். கன் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக இது ஹெட் வைக்கலான்ட்டு அப்படியே வரும். அவங்க எவ்வளோ டேமேஜ் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தாம்சன் வச்சு இவ்வளோ டேமேஜ் பண்ணுறேன். எப்பா பார்த்தா பக்குன்ட்டாங்க. நான் அடுத்து இது என் டேமேஜை போய் பார்க்குறேன், 65 தான் இருக்குது. சனி நான் பக்கு. ஒரு 2 கிரனேட்டை போட்டு போவோம். பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய். யோனாக்கு இந்த மேட்ச்சில் நம்ம தான் எம்விபி. போடு. லூட்டு முக்கியம் இல்லை, லூட்டு முக்கியம். பார்த்துக்கிட்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய், சின்ன பையன். இப்போ பார்த்தீங்கன்னா தாம்சன்லாம் சிலாகன்ட்டு MP40 ஏற்றாச்சு. வெறித்தனாலும் இந்த மேட்ச்சு டபுள் கில் பண்ணியிருப்போம். இந்த மேட்ச்சில் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் உங்கள் ஸ்மால் பாய். கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டுருக்கோம். 9 நிமிஷம் 59 செகண்டுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அங்கேருந்து டேமேஜ் கொடுக்குறாரு ஒருத்தர் டெசர்ட்டிகள் வச்சு. இங்கே நம்ம வந்து 1 vs 1. எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாருமே நாக் ஆகிடுவாங்க. நான் மட்டும்தான் இருப்பேன். எல்லாத்தையும் ஒருத்தனை அடிச்சுட்டு எல்லாத்தையும் ரிவைவ் பண்ணுவேன். இப்போ க்ளோவால் வச்சு அணை கட்டுவோம்.
பாருங்க அவனுக்கு ஒரு 137 எவ்வளோ ஹெட் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கில்லா இங்கே ஒரு கில், ட்ரிபிள் கில்னு நினைக்கிறேன். நான் அந்த க்ளோவால் சந்துக்குள்ளே இருக்கிறேன், நீங்கள் வாங்க. அப்புறம் அவரை போய் ரிவைவ் பண்ண சொல்லிடுவேன். இருப்பான் பாருங்க ஒருத்தன், செம்ம டேமேஜ் கொடுப்பேன். ஆனால் டீம்மேட் கில் எடுத்துருவாங்க. இப்படியே சுற்றி போகலாம். அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்னு பார்த்தா அங்கே ஓடிட்டான். போய் ஒரு அடி அடிப்பேன் க்ளோவால், இன்னொரு அடி அடிக்கலான்னு பார்ப்பேன் என்ன அடிச்சிடுவான். 2 HP. அதான் அவங்களுக்கு இது எடுத்துருவாங்க. இது பாருங்கள் டபுள் புல்லட் எடுத்துருவேன். அப்புறம் MP40 முக்கியம் இல்லைன்ட்டு MP40 எடுத்துருவேன். சரி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கா? சூப்பரா பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் அவங்க ஸ்மால் பாய். இது நான் நினச்சி கூட பார்க்கல. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே இதாகும்ட்டு பார்த்தீங்கன்னா போனோம் பார்த்து எல்லாருமே ஆஃப்லைன் ப்ராங்க்னு சொல்லிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே இன்னும் என்ன ப்ராங்க் பண்ணலான்ட்டு கமெண்ட் பண்ணுவேன். என்னன்னே தெரியல, சில டைம் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிது ஸ்க்ரீன். செம்ம ட்ராக் பண்ணுவேன், ஆனால் ஹெட்டே விழுவாது. இங்கே சொல்ல இப்போ இவனுக்கும் செம்ம டேமேஜே ஹைட் ஆகிடும். பாருங்க பார்த்து பண்ணியிருந்தேன்னா அவங்க ஸ்மால் பாய். நான் உங்கள் ஸ்மால் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த மேட்ச்சில் நம்ம ஒரு கில் தான் பண்ணுவோம். செம்மையாக இருக்கும். அங்கே ஒருத்தர் நாக் ஆகிட்டாருன்னு சரின்ட்டு போவேன். அவங்களே ரிவைவ் பண்ணிடுவாங்களா, சரி இங்கேருந்து டேமேஜ் பண்ணலாம் எல்லாத்தையும்ட்டு இங்கே போய் அவர் டேமேஜ் ஆகுறாருன்ட்டு இங்கே ஒருத்தர் சுட்டு ஹெட்டு அடித்து கில் பண்ணலான்ட்டு போவேன். பார்த்தீங்கன்னா இதாகாது. பாருங்க சருன்னு விட்றாங்க புல்லட்லாம். ஹெட் ஷாட். நாங்கள் ப்ரோ பிளேயர் தான்ல. இங்கே ஒருத்தர் 3 பேர் இங்கே தானே போனாங்க. நான் 3 பேருமே ஒருத்தர் நான் போனோம். நம்ம இன்னும் 3 பேர் இங்கே தான் போனாங்க. சரி இங்கே தான் இருப்பான்னு தேடிட்டு இருந்தா பார்த்தா காணும், மேலே போயிட்டான். MP40 முக்கியம் இல்லைன்ட்டு MP40 எடுத்துக்கிட்டோம். டபுள் புல்லட் காஸ்ட்லியா MP40 காஸ்ட்லியா? MP40 தான். இங்கே மேலே போய் நம்ம தலைவர் ஹெட்செட் அடிச்சிடுவார். ஏஜே பாருங்க பார்த்துக்கிட்டே நான் அவங்க ஸ்மால் பாய். இந்த கடைசி மேட்ச்சு தான் பட்டு எல்லோரும் ஒருத்தர் நாக்காயிடுவார். காப்பாற்றலான்னு போகிறதுக்குள்ளே கில் எடுத்துருவாங்க. அதுக்கடுத்து கடைசி நேரத்தில் எனக்கு 6 HP தான் இருந்தது. MP40 பார்த்தேன் ஒரு மசில் இல்லை. போன எனக்கு மசில் தானே இங்கே காசு இல்லைன்ட்டு வாங்கிட்டேன். கொடுத்துக்கிட்டே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் எங்கள் அக்கா கிட்ட ஹெட்செட் கேட்டு பிடுங்கி இப்போ ஹெட்செட்டில் தான் இப்போ பேசிகிட்ருக்கேன். வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு பாருங்கள். இவர் தான் போகிறதுக்குள்ளே ட்ரீட் பண்ணிடுவாங்க. இவர்கிட்ட கிரானைடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு க்ளோவால் போட்டாலும் ஒரு 3 க்ளோவால் கிடைக்குதுல, அதுதான். இங்கே கிரானைட்டை தூக்கி போடுவேன் உங்கள்கிட்ட. பார்த்தா மேலேருந்து நம்ம மரண வாசல் 1 டேப்புன்ட்டு ஹெட்செட் வச்சிடுவார். பாருங்க டேமேஜ் ஆகிருக்கு. சரி போய் அடிப்போன்ட்டு போவோம். பார்த்தீங்கன்னா அப்போ தான் சொல்கிறாரு 1 டேப்புன்ட்டு. இங்கே இங்கே ஒருத்தவங்க தான் செம்மையாக டேமேஜ் பண்ணிடுவாங்க. தாம்சன் 7 லைஃப் தான் இருந்தது. ஒருத்தருக்கு பூயா ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டில் பூயா அடித்த ஒரு ப்ரோ பிளேயர் ஸ்மால் பாய் அண்ட் எவ்ரிதிங். பாருங்க லைக் பண்ணுங்கள். ஓகே பாய் தேங்க்யூ.